வரைக்கும் பிள்ளைகள் நம்ம போன வீடியோவில் அந்த வேலை என்ற பார்த்தோம். வேலைங்கிறதுக்கு அதாவது ஒரு பொருள்கிட்ட அமைவு மாறணும். அப்படி இல்லாட்டி வடிவத்தில் மாற்றம் ஏற்படும். அதாவது ரப்பர்களை இழுக்கிறோம், அதில் வடிவம் மாறுது. அப்போ அங்கே ஒரு வேலை வந்து செய்யப்படுகிறதுன்னு சொல்லி அர்த்தம். இன்றைக்கு நாம் என்ன செய்யணும்னா சக்தியை பார்ப்போம். கட்டாயம் புக்கை வச்சு தான் இந்த பாடங்களை படிங்க. புக் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறதுல பலனும் இல்லை. சக்திக்கு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. இதுல பக்கம் 151 பக்கத்துல இருந்து வருமா அப்படின்னா வேலை செய்யற ஆற்றல் தான் சக்தி என்று சொல்லி அழைக்கும். அதாவது இதுக்கு எப்படி நாம வேலைக்கு அழகு ஜூல் என்று எடுத்தோமோ, வேலைக்கு இந்த ஜூல் அழகை நம்ம எடுத்தோம், ஜூல் அழகத்தை நம்ம எடுத்தோம், அதே அளவுதான் செய்யும் சக்தியும் வரக்கூடியதா இருக்கும். இப்ப நான் ஒரு சக்தி சக்தியில் உருவாக்குறதுக்கு வேலை செய்யறதுக்காக சக்தி நிலைகள் அவசியம். சக்தி எடுக்கிறதுக்கு சக்தி நிலைகள் அவசியம். அதுக்குரிய உதாரணங்களை நான் ஒரு பாடமாக்குறதுக்கு லேசிக்க வேண்டி ஒரு சில உருவங்கள் மூலமா பிடிக்கும். இதனால நெருப்பு நினைச்சுக்கோங்க. நெருப்பு அது வெப்ப சக்தி என்று நினைச்சுக்கோங்க. இப்படி ஒரு பாடமாக்குற லேசி படத்தை எடுக்கிறதுக்கு இங்கே பாடமாக்குறீங்கன்னா லேசா வரும். இதுக்கு நான் கரண்ட்டுக்கு கொடுத்தீங்க மின் சக்தி நீங்க வச்சுக்கோங்க. போட்டீங்க மின் சக்தி ஒரு காந்தம்னு வச்சுக்கோங்க. எப்படி ஒரு சட்டை அப்படி காந்தம் அது காந்த சக்தி. இது நாலாவது பொறிமுறை சக்தி, ஒரு நாட்டுமயோட பொறிமுறை சக்தி. இது சூரியன் ஒளி சக்தி. இது ஒரு ஸ்பீக்கர் மயோட கிடைக்கும். அத ஒளி சக்தி. இது ஒளி, இதுக்கு இந்த லீனா, இதுக்கு ஒளி என்ன வச்சுக்கோங்க. இந்த பொறிமுறை நினைக்கிறதுக்கு நான் பொறிமுறை கொடுத்து இது 3 விலங்கு தானே. இது கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, இது வெப்பம், இது காந்தம். அது 3 பொறிமுறை சக்தி. பொறிமுறை சக்தி என்ன செய்யலாம் பிள்ளைகள்? அழுத்த சக்தி, இயக்க சக்தி ரெண்டா பிரிக்கலாம். முதலாவது இயக்க சக்தியை தான் நான் பார்ப்போம். அதுக்கு பிறகு அழுத்த சக்தியை பார்ப்போம். இந்த வீடியோவில் நாம் இயக்க சக்தி உள்ள பார்ப்போம். சரி பிள்ளைகள், அப்போ இயக்கப்பாட்டு சக்தியை முதல் பார்ப்போம். நினைக்கிறேன் இயக்க சக்தியை தான் பார்க்க வைப்போம். நான் முதலாவது இயக்க சக்தி என்றால் என்ன என்றால், பொருளொன்றின் இயக்கம் காரணமாக அப்பொருள் கொண்டுள்ள சக்தி இயக்க சக்தி. ஒரு பொருள் இயக்கக்குள்ள அது லயிக்கிற சக்தியை தான் இயக்க சக்தின்னு சொல்றோம். இங்க பாத்தீங்கன்னா 152 பக்கத்துல ஒரு 18.4 ஏங்கிற ஒரு போலை உருட்டி விடுறாங்க. அங்கே ரோல் ஒரு ரோலர் வந்து ட்ரோலி வந்து அந்த இதை உருட்டி பார்க்க சொல்லி அதை பாய்ச்சி பாருங்க. இப்படில நான் அதை விட்டு போட்டு உங்களுக்கு இது பொதுவாக ஒரு இதை சொல்றேன். ஒரு வாழ்க்கை சம்பவத்தில் நடக்கிற விஷயம். ஒரு வாழ்க்கை சம்பவத்தில் நடக்கிற என்ன விஷயம்டா, இது ஒரு சைக்கிள் என்ன வச்சுக்கோங்க. சைக்கிள் ஒரு விங்கிற வேகம், சேம் வேகம், ஒரே வேகம் தான். அந்த இதே வேகத்தில் இன்னொரு லொரி வந்து இது லொரி என்ன வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டும் ஒரே வேகத்தில் வருது. அப்போ இதுக்கு ஒரு திணிவு M1 போடுவோம், இதுக்கு ஒரு திணிவு M2 போடுவோம். லொரி பாரம் கூட திணிவு கூட இது ஒரே வேகத்தில் வந்து அடித்தாலும் நாம கண்ண தூரத்துக்கு தள்ளப்படுவோம். இந்தியாவில் பக்கத்துக்கு போவோம். இதுல தூரம் கூட போவோம். இப்போ இந்த தூரத்துக்கு இவ்வளவு தான் போனோம்டா, இந்த தூரத்துக்கு போகும் கிட்டத்தட்ட இவ்வளவு தூரத்துக்கு போய் விழுவோம். அதான் நமக்கு காயம் கூடுதலாக வருது. காயம் கூடுதலாக வர்றதுக்கு காரணம் இது அடிக்கும். அப்ப திணிவு கூடக்குள்ள அந்த இயக்க சக்தி, அந்த சக்தி கூடுதலத்தினால நாம தூரம் போய் விழுகிறோம். அதே போல இந்த விஷயம் பாருங்களா, சைக்கிள் ரெண்டு சைக்கிள் தான். இதுல வந்து V1 பெருசு V2 போட்டிங்கன்னா வேகம் கூடுதலா சைக்கிள்ல வந்து அடிக்கணும். ஆனால் வேகமா வந்து சைக்கிள்ல ஒரு ஆளுக்கு அடிக்க மாட்டா. வேகம் கூடக்குள்ள இவர் தூரம் போய் விழுவார். இவர் பக்கத்திலே விழுந்துருவார். ஏன்டா பக்கத்துல விழுவார். அப்ப காயம். அப்ப இந்த விஷயத்தை தான் அந்த உருவங்கள் மூலம் சொல்லித்தரீங்க. நான் வாழ்க்கை சம்பவம் மூலமா சொல்றேன். செயற்பாடுகள் மூலமா, செயற்பாடு மூலமா சொல்லிக்க. சரி, இயக்க சக்தியில வந்து கணக்கு பாருங்க. சாம்பார் இயக்க சக்தி இந்த ரெண்டு எனர்ஜி பார்த்துனானே, இயக்க சக்தி, அழுத்த சக்தி. இதுக்கு ஈகே போட்டிங்க கைனட்டிக் எனர்ஜி, அடுத்ததுக்கு இபி என்று வரும் பொட்டன்சியல் எனர்ஜி. கைனட்டிக் எனர்ஜி இயக்க சக்தியா என்ன போட்டிங்க? இயக்க சக்தி சக்தியை ஜூல்ல அளக்கிறது. அதுக்குரிய சமன்பாடு 12mv². சரியா? இப்போ எம் திணிவுன்னு சொல்லி சொல்றது இப்போ கணக்கு தானே வேறது. இப்போ கிராம்ல இருந்தா கிலோகிராமுக்கு மாற்றணும். அப்படி இல்லாம சும்மா நீங்க இதுக்கு அழகு போட்டிருக்கேன். நான் அழகு போட தேவையில்லை. நீங்க போட தேவை இப்படி போட்டு அழகு போட்டு குழப்பிட்டு தேவையில்லை.
அப்படிதான் உங்களை புக்கில் செஞ்சிருக்கு. ஓகே, அப்போ அடுத்தது வேகத்தை -1ல வரும். தற்சமயம் எப்படி கிலோமீட்டர் அது உங்களுக்கு வராது, அவ்வளோ கஷ்டம். கிலோமீட்டர் அவர் -1ல இருக்குமென்றால் அது இதுக்கு மாற்றணும். உதாரணத்துக்கு சொல்றேன், இதை இப்படி மாற்றி தான் இதை செய்யணும். இப்போ முதலாவது உதாரணம் மட்டும் வந்துருக்கு 153ஆம் பக்கத்தில் வந்துருக்கு. முதலாவது உதாரணம் 6 கிலோகிராம் திணிவு 6 கிலோகிராம் திணிவு 4 ms-1 வந்துருக்கு. இது 4 நினைக்கிறது, இதுக்கு 4 போடுறோம். அப்போ அதில் வர்க்கம் கட்டாயம் போடுவோம். இன்னைக்கு வர்க்கம் கட்டாயம் போடணும். 12 mv² தானே, அது பறக்கப்படாது. அப்படி போட்டால் வரும் 48 ஜூல் வருமா? பெருக்கி எடுத்தீங்கன்னா 3 வச்சுருங்க. 16 தர 3 48 ஜூல் வரும். சரியா? 48 ஜூல் வரும். அடுத்து ரெண்டாவது உதாரணம் அதே மாதிரி தான் வந்துருக்கு. 4 கிலோகிராம் திணை உள்ள பொருள் 20 ms- வேகத்தோடு இயங்கும் கணத்தில் அது இயக்கப்படுத்தத்தை காணும் வந்துருக்கு. அப்படின்ட்டா நான் மேல் செஞ்சிருக்கேன். இது திணிவு, இது கிலோகிராம்ல வரும். இது ms-1 வர்க்கம் போடும். வர்க்கம் போட்டால் ஏற்கனவே நான் போன கிளாஸ் தந்த மாதிரி அந்த ஜூலுங்கிறதுக்குரியது kg m², இதில் அழகு தான் m² s-2 மைனஸ் 7 நியூட்டன் மீட்டர் 7 ஜூல் ஆகிடுச்சு. சரி, நம்ம அடுத்தது பயிற்சியை செய்வோம். சரி, 153ஆம் பக்கத்தில் பயிற்சி 18.2 இன்னைக்கு 18.2 பயிற்சி 18.2 நான் செய்கிறேன். சரி, இந்த சிலைக்கு மேலே எனக்கு ஒரு நாயின் திணிவு 10 கிலோகிராம் 10 கிலோகிராம் தந்திருக்கேன். அப்போ இது சரி கிலோகிராமில் வைக்கணும். அந்த நாய் எந்த வேகத்தில் ஓடும்போது இது என்ன என்று கேட்டிருக்க, வேகம்ங்கிறது என்ன என்று கேட்டிருக்கு. இயக்கப்பட்ட சக்தி 20 ஜூல். சக்தியை தான் தெரியா, எது தான் தெரியா, ஜூல்ல தான் தெரியா. சரி, ஜூல் தான். இப்போ அதை சுருக்கி பார்த்தீங்கன்னா சரியா 5 4 வருது, v² 4 வருது. அப்போ விக்கு 2 ms-1 சரியா. ரெண்டாவது கல்வி என்னன்னா 500 கிராம் திணிவுள்ள ஒரு பொருள் ஒரு குடித்த வேகத்தை இயங்கும் போது அக்கணத்தில் இயக்கப்பட்ட சக்தி 9 ஜூலா. அக்கணத்தில் பொருளின் வேகத்தை கணிக்க. வேகத்தை கேட்டிருக்கு, ஆனா இதுல என்ன பிரச்சனை, கிராம்ல வந்துருக்க இப்படி வச்சு செய்யல. அது வச்சுங்க பிழைச்சிடும். அப்ப இதே என்ன செய்யணும், இதை கிலோகிராமுக்கு மாற்றணும். இன்னைக்கு 0.5 கிலோகிராம் மாத்திட்டாங்க. பிரிச்சுக்கணும். இனி என்ன செய்யலாம்டா, இனி சுருக்கணும். 18 2 v² 36 வந்து v² வரும். அப்ப இதுல அழிச்சு போட்டு வர்க்கம் ஒன்று வரும். 36க்கு வர்க்கம் ஒன்று கொடுக்கணும். v² வர முக்கியம் எப்படின்டா இப்ப லேசா தான் வருவாங்க. இப்ப வர்க்கம் முழங்கான்றது லேசான ஒரு இதாக தான் வரும். இந்த பயிற்சி முடியுது. இனி பார்க்கறது நாம அடுத்த சக்தியை பார்ப்போம்.